ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நமக்கு திருநெல்வேலியிலேருந்து கொரியர் சென்ட் பண்ணியிருக்காங்க. சாம்சங் S23 அல்ட்ரா யூஸ் பண்ணியிருக்கப்ப சடனாக டெட் ஆகிடுச்சுன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. இந்த மொபைலில் கஸ்டமரோட ரொம்ப முக்கியமான டேட்டா இருக்குது. ஸோ டேட்டா லாஸ் ஆகாமல் எப்படியாவது ரெடி பண்ணி கேட்டிருந்தாங்க. இந்த மொபைலில் ஃபால்ட் டயக்னைஸ் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா CPU1 ரேம் தான் வந்து ட்ரை சால்ராக இருக்குது. ஸோ CPU1 ரேமை வந்து நம்ம ரீபால் பண்ணி ரீஃபிக்ஸ் பண்ணிட்டா வித் கஸ்டமர் டேட்டாவோட இந்த மொபைலை நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோவை சாம்சங் டிவைஸ் யூஸ் பண்ணுறவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மொபைலில் இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கப்ப சடனாக டெட் ஆகிடுச்சு, அதை ரிப்பேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். இப்போ CPU1 ரேமை ரீபால் பண்ணி நம்ம ரீஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இப்போ CPU1 ரேமை வந்து பக்காவாக நம்ம ரீபால் பண்ணியாச்சு. இப்போ CPU ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. கடைசியாக நம்ம ரேமை ஃபிக்ஸ் பண்ணி மொபைலில் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஃபைனலாக இந்த சாம்சங் S23 அல்ட்ராவை கஸ்டமர் டேட்டாவோட நம்ம ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கும் சர்வீஸ் ரிலேட்டடாக நீட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட கொரியர் ஆப்ஷனும் இருக்குது. இந்த டிவைஸும் நமக்கு திருநெல்வேலியிலேருந்து கொரியரில் தான் சென்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம ரிப்பேர் பண்ணி சேஃப் அண்ட் செக்யூராக பேக் பண்ணி ரிட்டர்ன் கொரியர் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஐஃபோன் அண்ட் ஆண்ட்ராய்ட் சிப் லெவல் A to Z ரிப்பேர் வீடியோ பார்க்க இன்பாக்ஸ் மொபைல் ரிப்பேர் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.